ஒண்டோர் ஓன்பெரு ளென்றுணர் வார்க்கெல்லாம் பெண்டீ ரானழி யென்றறி யொண்கிளை தொண்டு நேர்கொள்ள வாவந்து தோன்றினாய் கண்டுங் கண்டேலென் கண்ணகன் மாயமே. பரம்பொருளே உலகம் அழகான பரம்பொருளது பொருளொன்று உள்ளது என்று உணர்பவர் கொள்ளலாகும். அந்த ஒரு பொருளானது பெண்ணோ ஆணோ அழியோ என்று அறிய இயலாது. ஆனால் உன் அடிமையானவர்கள் எனக்கு மட்டும் உனது திருவடிகளை காட்டினாய். அதனைக் கண்டு பின்னும் திருவடி பேறு பெற்று முயற்சியை நான் கைக்கொள்ளவில்லை. எனக்கு உண்டான எத்தகைய கண் மயக்கமோ யான் அறியேன். ஒண்பொருள் ஒளி பொருந்திய பொருள் பெண்டீர் பெண்கள் அறி யொண்கிளை அறியலாது தொண்டன் அண்டியவன் மேலே வானவ ருமறி யாதோர் கோல மேயனை ஆட்கொண்ட கூத்தனே. ஞான மேவிசும் பேயிவை வந்தபோதும் கால மேயுனை என்றுகொல் காண்பதே. மேலுலகை தேவர்கள் அறிய முடியாத ஒப்பில்லாத பேரழகே, என்னை ஆண்டுகொண்ட தில்லை திருத்தலத்தை பெருங்கூத்தனே. மண்ணுலகே விண்ணுலகே இவை தோன்றுவதும் அழிவதும் காரணமாக விளங்கும் காலத்தின் வடிவமே. உன்னை அடியேன் கண்ணாரக் கண்டு மகிழும் நாள் எந்த நாளோ. மேலே மேலுலகம் கோலமே பேருலகே ஞாலமே மண்ணுலகே வீசும் விண்ணுலகே. காணலாம் பரமேகட் கிறந்ததோர் வானிலாப் பொரு ளேயிங்கோர் பார்ப்பனே. பாண நீண்படிற் றாக்கையை விட்டுனை போன்னு மாற்றி யென்புலன் போற்றியே. கண்களால் காணத்தக்க திருவடிவம் கொண்டு திருவருள் புரிந்த மேலான பரம்பொருளே. திருமாலும் நான்முகனும் காணா இயல்பான ஒப்பற்ற ஒளி நிறைந்த பெருமாளே. இவ்வுலகம் ஒரு பறவை குஞ்செனக் கிடக்கும் யான் பொய்யான வாழ்வை வாழும் யான் மெய்ப்பொருளாகிய உன்னை யடையும் வழியை அறியாதவனாக இருக்கின்றேன். பார்ப்பூ பறவை குஞ்சு படிற்றாக்கை பொய் வாழ்க்கை வாழும் உடலைக் கொண்டவன் யான். போற்றியென் புரண்டு புகழ்ந்தும் நின்றும் ஆற்றல் மிக்க ஆண்பால் அலைகின்றேன் ஏற்று வந்தேனிற் தாமரைத் தாளுறும் கூற்றும் மண்தோர் கொள்கையென் கொள்கையே. வணக்கம் என்று யாரக் கூறும் தரையில் உடல் முழுவதும் படுமாறு புரண்டு இறைவா, உன்னை பல்வாறு புகழ்ந்து பாடியும் இங்ஙனம் உள்ள அன்போடு உன்னை யான் அழைக்க இயலாதவனாக உள்ளேன். முன்பு பகையாகிய பின்னர் பணிவுடன் உன்னுடைய தாமரை மலரடிகளைச் சரணடைந்த இயமனைப் போன்றவனாகிய ஓர் கோட்பாடுதான் என்று கேட்பாரோ. போற்றி வணக்கம் கூற்றம் இயமன். திருச்சிற்றம்பலம்.